Hi friends and my families, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா budgies update 3 தான் பார்க்க போறோம். நான் லாஸ்ட் வீடியோல ஒன்னு சொல்லிருப்பேன். லாஸ்ட் சிக்குக்கு வந்து மூக்கு வந்து ரொம்ப டர்ட்டியா இருக்கு. அதை க்ளீன் பண்றது வந்து ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்து உங்களுக்கு நான் காட்றேன் அப்படி நான் சொல்லிருப்பேன். அதுவும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்போதான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோல உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இப்போ வாங்க நம்ம போய் பானைக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் அப்டேட் 2ல் நான் சொல்லியிருப்பேன் லாஸ்ட் சிக் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, அதை நான் க்ளீன் பண்ணுறது வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். சரி அதை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் போய் பானைக்குள்ளே பார்த்தேங்க. போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எல்லா சிக்ஸுக்குமே கால் அப்படி தாங்க இருக்குது. நீங்களே பார்க்க முடியும் பாருங்கள், எல்லா சிக் கால்லையுமே அப்படி தான் இருக்குது. பானையும் அன்க்ளீனாக தான் இருக்குது ரொம்பவே. அது வந்து இப்போ நான் வந்து பானையை கீழே இறக்கிட்டேங்க. கீழே இறக்கியும் பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற மூடி நான் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன். சரி அதோட சிக்ஸ் எல்லாம் எடுக்கணும், அந்த மேலே வழியாக தான் எடுக்க முடியும். அதனால் மூடி ஓப்பன் பண்ணி விட்டேன். ஓப்பன் பண்ணி ரொம்ப பயந்துருச்சுங்க. சரி வாங்க இப்போ நம்ம அதை க்ளீன் பண்ணலாம். இப்போ ஃபர்ஸ்ட் சிக் பார்த்திங்கன்னா அது கால் ரொம்பவே அதுக்கு வெயிட்டாக இருக்குங்க. இது வந்து சிக்ஸுக்கு தான் ரொம்ப பாதிக்கும் இந்த மாதிரி காலில் வருதெல்லாம். இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லூஸ் மோஷன் போனால் மட்டும்தாங்க சிக்ஸுக்கெலாம் இந்த மாதிரி காலில் மூக்கில் இந்த மாதிரிலாம் ஒட்டிக்கும். அதை நீங்கள் பார்க்கும் போதே முடிஞ்ச வரைக்கும் எடுத்து விட்டுருங்க. எடுக்காமல் விட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணியாச்சுங்க. க்ளீன் பண்ணுறது என்னால் காட்ட முடியலை, ஏன்னா நானே வீடியோ எடுக்கிறதுனால என்னால் சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியல. சரிங்க இப்போ நம்ம அதை க்ளீன் பண்ணியாச்சு. நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட வீடு அதே போய் கடிச்சிட்ருக்குங்க. இப்போ வாங்க அதை போய் உள்ளே விட்டுடலாம். அதோட பின்னாடி அந்த வால்கிட்ட பார்த்திங்கன்னா அது லூஸ் மோஷன் போய் ரொம்பவே அது மோசமாக தான் இருக்குது. நல்ல வேளை நம்ம இப்பயே பார்த்து நம்ம எடுத்து விட்டுட்டோம். ஸ்டார்டிங்கே பார்த்து எடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நான் கண்டுக்காமல் விட்டுட்டேன், அதனால தான் இப்படி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் உள்ளே விட்டோன்னு நான் உள்ளே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஜாலியாக உள்ளே இறங்கி போயிடுச்சு. இப்போ நம்ம செகண்ட் சிக் எடுக்கலாம். செகண்ட் சிக்கு பார்த்திங்கன்னா காலில் அது ஃபஸ்ட்டு சிக்கை விடவே இதுக்கு லைட்டாக தான் இருக்குது. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஃபர்ஸ்ட் சிக்குக்கு எவ்வளோ பெருசாக இருந்துச்சு, இதுக்கு வந்து ஒரு அளவுக்கு கம்மியாக தான் இருக்குது பாருங்கள். அதனால நிற்கவும் முடியலை, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் அது கையில் நான் தூக்கியிருக்கேன். கையில் அதுக்கு என்ன பண்ணுறது, இது என்னது இது அப்படின்ட்டு அது ஒரு மாதிரி வித்தியாசமாக பார்க்குற மாதிரி பார்த்துச்சு. இப்போ நம்ம அதை க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. ஒரு அளவுக்கு தான் க்ளீன் பண்ண முடிஞ்சிச்சு, ரொம்பலாம் தேய்ச்சி எடுக்க முடியலை. இப்போ அதை க்ளீன் பண்ணியாச்சு. இது ரொம்ப என்னை கையை போட்டு கடிச்சிருச்சுங்க க்ளீன் பண்ணுறக்குள்ளார. இப்போ அதை உள்ளே விட்டுறலாம். நானும் உள்ளே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஜாலியாக உள்ளே என்ஜாய் பண்ணிட்டு போயிடுச்சு. இப்போ வந்து தேர்டு சிக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோலாம் டர்ட்டியெல்லாம் ஒன்றுமே இல்லை. காலெல்லாம் பார்த்திங்கன்னா இது அதே கொறிச்சு எடுத்துருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த கால் நல்லா தான் இருக்குது. இந்த ஒரு காலில் மட்டும் லைட்டாக இருக்குது, அதை மட்டும் நம்ம எடுத்து அதையும் நம்ம உள்ளே விட்டாச்சு. இப்போ லாஸ்ட்டு ஃபைனல் சிக் பார்த்திங்கன்னா அதுதாங்க ஹெல்த் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே பேடாக இருந்துச்சு. அது நீங்கள் போன வீடியோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம அதை எடுத்து நம்ம க்ளீன் பண்ணலாம் வாங்க. பாருங்கள், பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இவ்வளோ பெரிய சிக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அது கண்ணே திறக்கிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. ஆனால் இனிமேல் அது கண்ணை திறக்கல. கண்ணில் அப்படியே சீ பிடிச்ச மாதிரி ஒரு கோடு மாதிரி ஒன்று வந்துருச்சுங்க. அது ரொம்ப இதாக இருக்குது. தலையில் எடுக்கிறக்குள்ள அது ரொம்பவே துடிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் தலையில் அது தோலே பிஞ்சு வந்துருச்சு. இதையும் நம்ம நல்லா க்ளீன் பண்ணி விட்டாச்சு. இப்போ நீங்கள் அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க பார்த்தீங்களா. இதே மாதிரி உங்களோட சிக்குக்கும் இருந்துச்சுன்னா அது நீங்கள் அப்பயே நீங்கள் பார்க்கும் போதே நீங்கள் எடுத்துருங்க. இந்த அளவுக்கு நீங்கள் விட வேணாம், அதே எடுத்துக்கும், அது கீழே விழுந்துடும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுக்காமல் மட்டும் விட்டுறாதீங்க. அது வந்து சிக்கு அதோட பேரண்ட்ஸும் எடுத்து விடாது, அதோட சிக்குக்கும் எடுக்க தெரியாது. நம்ம மட்டும்தான் அதை எடுத்து விட முடியும். தயவு செஞ்சு எடுத்து விட்டுருங்க. வந்து எதனால அதுக்கு லூஸ் மோஷன் போச்சு அப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன். நான் வந்து லாஸ்ட்டு வீடியோவில் அப்டேட் 2ல் வந்து நான் கட்டில் போன் சொல்லியிருப்பேன். அது வந்து நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேங்க. அந்த வீடியோவில் வந்து நான் கட்டில் போன் வந்து மேலே வந்து இப்போ சிக்குக்கு ஃபீட் பண்ணிகிட்ருக்கு அப்படிங்கிற பேர்ட்ஸுக்கு வந்து வைக்கவே வைக்காதீங்க. ஏன்னா அதோட சிக்குக்கும் வந்து அது ஊட்டி விடும் போது என்னாகும், அதுக்கு லூஸ் மோஷன் தான் போகும், வேறு வழியே இல்லை. ஆனால் கீழே இருக்கிற இந்த பேர்ட்ஸுக்கெலாம் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் அடல்ட் ஸ்டேஜ் ஆகிடுச்சு. எல்லாமே இப்போ 6 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த க்ரீனும் அந்த எல்லோ மட்டும் இப்போ 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சு. மற்ற எல்லா பேர்டுக்குமே நீங்கள் கட்டில் போன் தாராளமாக கொடுக்கலாம். ஆனால் ஃபீட் பண்ணுற பேர்ட்ஸுக்கு மட்டும் இப்போ கொடுக்க வேணாம். மற்ற எல்லா பேர்டுமே கொடுத்துக்கலாம். இப்போ எக் லே பண்ணியிருக்கு அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக கட்டில் போன் கொடுக்கலாம். இப்போ வாங்க நம்மளோட பேர்ட்ஸில் இப்போ நம்ம போய் பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம கேஜ் 1லேருந்து போகலாம். கேஜ் 1ல் பார்த்திங்கன்னா எப்பயும் போல தாங்க அந்த 5 பேர்ட்ஸுமே நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது. ஹெல்த் வைஸில் பார்த்தா இவ்வளோ நேரம் நீங்களே பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு நான் பேசிகிட்டு இருக்கும் போது எவ்வளோ கீச்சுன்னு கத்திட்டு இருந்துச்சு. இப்போ அப்படியே சைலண்ட் ஆகிடுச்சுங்க. இன்றைக்கி நான் என்ன சாப்பிட கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி தெனை தாங்க கொடுத்துருக்கேன். தெனை வந்து நான் டெய்லி கொடுக்குறது தான். அப்புறம் வந்து கட்டில் போன் வச்சுருக்கேன்.
அப்புறம் வந்து வாட்ரு வந்து என்னடா பிங்கிஷ் கலரில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். இன்றைக்கி வந்து நான் பீட்ரூட் தாங்க கொடுத்தேன். அந்த பீட்ரூட் வந்து மேலே போய் உட்காந்து சாப்பிட்டு அது ஒன்று வந்து உள்ளே போட்டுருச்சு, அதனால தான் அது பிங்கிஷ் கலரில் மாறிடுச்சு, வேறு ஒரு காரணம் இல்லை. இப்போது 5 பேர்டுமே நல்லா ஹெல்த்தியாக தாங்க இருக்குது. இப்போ நம்ம வந்து கேஜ் 2க்கு போகலாம். கேஜ் 2 வந்து நான் இப்போ ஓப்பன் பண்ணிடுறேன். ஓப்பன் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து நம்ம பேரண்ட்ஸுக்கு போகலாம். பேரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா அதுவும் ஹெல்த் வைஸ் நல்லா தாங்க இருக்குது. அது என்னடா வாய்க்கிட்ட ரெட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சி பயக்க வேணாம். அது ஒன்றும் இல்லைங்க, நான் இன்றைக்கி பீட்ரூட் தான் கொடுத்தேன்னு சொல்லியிருந்தேன். அந்த பீட்ரூட் சாப்பிட்டு போய் அதோட சிக்ஸுக்கு ஃபீட் பண்ணிருச்சு, அதனால தான் அது ரெட் கலரில் இருக்குது. என்ன புது பேர்டு வாங்கிட்டீங்களா அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு ஒரு கொஷின் மார்க் வரும். அது வந்து புது பேர்டெலாம் நான் வாங்கலைங்க. அது வந்து சிக்கு வந்து இப்போ பெருசாகிடுச்சு. வெளியே வர ஸ்டேஜில் வந்து அது வெளியே வந்து எட்டி பார்த்துட்ருக்கு, அவ்வளோதான். இவ்வளோ நேரம் வெளியே நின்று பார்த்துட்டு இருந்த பேர்டு இப்போ நான் ஃபோன் எடுத்துகிட்டு கிட்டே போகவும் அப்படி கத்திட்டு உள்ளே போயிடுச்சுங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஹெல்த் வைஸ் ரொம்பவே நல்லாயிருச்சு. லூஸ் மோஷன் எல்லாம் இப்போ டோட்டலாக ஸ்டாப் ஆயிடுச்சு. லாஸ்ட்டு சிக்கு நான் ரொம்பவே பயந்தேங்க, கண்ணும் திறக்க முடியாமல் அது ரொம்ப அன்ஹெல்த்தியாக இருந்துச்சு. அதை நினச்சி நான் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக தான் இருக்குது, கண்ணும் ஓப்பன் ஆயிடுச்சு, அதோட முடி ரக்கை எல்லாமே வளர்ந்துருச்சு லைட்டாக. அடுத்த வாட்டி நம்ம கலரே நம்ம பார்த்துடலாம். இப்போ எல்லா பேர்டுமே ஹெல்த் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதோட லூஸ் மோஷன் எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. நம்மளோட பேர்ட்ஸ்லாம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அது அந்த டர்ட்டி க்ளீன் பண்ணனால மட்டும்தாங்க இப்போ நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. அந்த லாஸ்ட்டு சிக்குக்கு பார்த்திங்கன்னா அந்த அந்த ஹெட்டில் நான் எடுக்கும் போதே பார்த்திங்கன்னா தோலே வந்துருச்சு, அது ரொம்பவே அது துடிச்சிருச்சு. கண்ணே திறக்க முடியாமல் கால் பார்த்திங்கன்னா அது அவ்வளோ பெரிய சிக்கு ஆயிடுச்சு. ஆயிட்டுக்கு அப்புறமே பார்த்திங்கன்னா கால் நல்லா விரிச்சு, நல்லா பெருசாகவே இல்லை, குட்டியாக தான் இருந்துச்சு. அது இருந்துச்சுன்னா அப்போ அது வளர்ச்சியோ அது இதாகுது. அதனால் அது நீங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கிளியர் பண்ணிடுங்க. இப்போ அது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக தான் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு வந்துருப்பீங்க, அதோட ரக்கை எல்லாமே வளர்ந்துருச்சு, லைட்டாக கலரும் வந்துருச்சு. நெக்ஸ்ட் அப்டேட்டில் அதோட கலரை நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம அதை எடுத்தனால தான் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. சரிங்க, நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உங்களோட பேர்டு வந்து இப்போ முட்டை வச்சுருக்கு ஆனால் இன்னும் ஹேட்ச் ஆகலை அப்படின்ட்டு ஒரு கமெண்ட் கேட்டிருந்தீங்க. அது முட்டை வச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அந்த பானை வந்து நல்லா க்ளோஸ் ஆகுற மாதிரி மேலே ஒரு பெட்ஷீட்டோ இல்லை ஒரு சாக்கோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா உங்களோட எக்கு வந்து இப்போது என்ன சொல்கிறது, ஒரு லைட் வெளிச்சம் கூட அது பானைக்கு வந்து போகக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா நானே பாருங்கள், ஒரு பெட்ஷீட் தான் போட்டு இங்கே நான் மூடி வச்சுருப்பேன். ரொம்பவே அது பானை வந்து நான் க்ளோஸ் ஆகிட்டு மாதிரி தான் வச்சுருப்பேன். ஏன்னா வெளியே வச்சுருக்கனால அதோட ஹீட்டும் அந்த உள்ளே போய் அஃபெக்ட் பண்ணக்கூடாது. இப்போ வந்து உங்களோட பேர்டு வந்து இப்போ மேட் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சு பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் ஒரு டிஸ்டர்பன்ஸுமே பண்ணக்கூடாது. அது வந்து நீங்கள் தனியாகவே விட்டுருங்க. தனியாக விட்டுட்டிங்கன்னா அது வந்து எக்கும் லே பண்ணும். எக்கு வந்து எவ்வளோ நாள் ஒன்ஸ் வந்து லே பண்ணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா 1 டே விட்டு லே பண்ணும். இப்போ இன்றைக்கி வந்து எக்கு வைக்குது அப்படின்னா நாளைக்கு வைக்காது, அப்போ அடுத்த நாள் தான் எக்கு வந்து லே பண்ணும். அப்படி வச்சு பார்த்திங்கன்னா ஒரு பேர்டு வந்து 5 எக்கு வைக்கும், 7 அந்த மாதிரி எவ்வளோ எக்கு வேணால் வைக்கும். 9 எக்கு வரைக்கும் தான் வைக்கும். என் பேர்டு வந்து அப்படி தான் வச்சுருக்கு, அதனால மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து எக்கு வந்து லே பண்ணிகிட்ருக்கு, அப்போ வந்து எவ்வளோ நாள் கழித்து அது வந்து ஹேட்ச் ஆகும் அப்படின்னு நீங்கள் ஒருத்தங்க கமெண்ட் கேட்டிருந்தீங்க. எவ்வளோ நாள் கழித்து அது ஹேட்ச் ஆகும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 18 to 21 டேஸில் ஹேட்ச் ஆகும். 18 டேஸ்லேயும் ஹேட்ச் ஆகும். இப்போ கரெக்டாக எக்கு வந்து இப்போ 1 எக்கு வச்சுதுன்னா அந்த 1 எக் வச்சதுலேருந்தே நீங்கள் கவுண்ட் பண்ணிவிட்டு வாங்க. 18 டேஸ் வந்துருச்சுன்னா அப்போ ஹேட்ச் ஆக ஆரம்பிச்சிடும். 18 டேஸ்லேருந்து 21 டேஸ்க்குள்ளே ஹேட்ச் ஆகிடும். அப்படி ஹேட்ச் ஆகலை என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அது வந்து அதில் வந்து சிக்கே இல்லை, அது வந்து கூ முட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த கூ முட்டைன்னா அது சிக்கு வராது வெளியே. அப்போ வந்து நீங்கள் நிறைய பேர்டு வந்து அதே கீழே தள்ளி விட்டுரும். அதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு மண்ணில் புதைச்சி வச்சுருங்க, ஏன்னா அதுவும் ஒரு எக்கு தானே. அதனால் குப்பையில் மட்டும் போட்டுறாதீங்கன்னா இது எறும்பெல்லாம் முக்கியம். அதனால் வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க, என்னோடய பேர்டு வந்து இப்போ முட்டையே போட மாட்டேங்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது வந்து ஒன்றுமே நீங்கள் பண்ண வேணாங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு பேராக விடுறீங்க அப்படின்னா ஒரு ஃபீமேல் வந்து மேலை விட கொஞ்சம் சின்ன ஏஜாக இருக்கணும். இப்போ வந்து மேலுக்கு வந்து 1 இயர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வந்து அதை விட ஒரு மாதம் 2 மாதம் அது வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக மேட் ஆயிரும். அப்படி ஃபீமேல் வந்து ஏஜ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா மேட்டே ஆகவே ஆகாது. நீங்கள் என்ன தான் பண்ணாலுமே மேட் ஆகாது. ஃபீமேலுக்கு வந்து கோபம் வந்துடும். ஏன்னா இப்போ மேல் வந்து சின்ன ஏஜாக இருந்துச்சுன்னா ஃபீமேல் வந்து பெரிய ஏஜாக இருந்துச்சுன்னா ரெண்டுமே சண்டை தான் போடுமே தவிர மேட் ஆகவே ஆகாது.
அதனால மட்டும்தான் உங்களோட எக்கு வந்து லே பண்ண மாட்டேங்குது. வேறு ஒன்றும் ரீசனாக இல்லை. நீங்கள் வந்து அப்படி லே பண்ணலை அப்படின்னா நீங்கள் வந்து பேரை வந்து மாற்றிடுங்க. வேறு பேராக போட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். லவ் பேர்ட்ஸ் வேணும் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. லவ் பேர்ட்ஸே நம்மக்கிட்ட இவ்வளோ தாங்க இருக்குது. நான் இப்போதைக்கு சேல் பண்ணுறதா எனக்கு மைண்ட் செட் இல்லை. இருக்கப்போ சொல்கிறேன், அப்போ வந்து வாங்கிக்கோங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப லாங்காக இருந்தீங்கன்னா வாங்க முடியாது. இப்போ கிட்டேயே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வேணால் பார்க்கலாம். நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து வாங்கிட்டு போகிறவங்களா இருந்தால் மட்டும்தான் என்னால் கொடுக்க முடியும். சரி, ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுங்கள் அப்படின்ட்டு ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க. நான் இது வரைக்கும் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணதே இல்லைங்க. எனக்கும் ஒரு பயம் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணால். சரி, அது வேறு மேலே வேறு இருக்கா, அது வேறு எப்படி நான் அந்த பானை கீழே கழட்டினாலும் அதை நான் பின்னாடி அந்த நாட்டை கழட்டி பானை கீழே இறக்கி வச்சு அந்த சிக்கை எடுத்து அதுக்குள்ளே அதோடய பேரண்ட்ஸ் வைக்கும். இவ்வளோ இருக்குது. அப்போ அதோடய பேரண்ட்ஸுக்கும் கோவம் வந்து ஏதோ சிக்கை ஏதோ கீழே தள்ளி விட்டுருச்சு, அந்த மாதிரி எல்லாம் தொல்லை பண்ணுங்கிறதுக்கு வேணி நான் இது வரைக்கும் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணதில்லை. பார்க்குறேன், அடுத்த வாட்டி நெக்ஸ்ட் டைம் ஹேட்ச் ஆச்சுன்னா உங்களுக்கு வேணி ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி காட்டுறேன். நெக்ஸ்ட்டு கமெண்ட் என்னன்னு பார்க்கலாம். இவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எக்கு வந்து போடுது ஆனால் ஹேட்ச் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. எக்கு வந்து வைக்குது அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து கரெக்டாக எக்கில் பானைக்குள்ளே போய் உட்காருதா அதையும் நீங்கள் நோட் பண்ணணும். நிறையா பேர்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ எக்கு வைக்கும் ஆனால் கண்டுக்காது. அது பாட்டுக்கு வந்து கீழே வந்து சுற்றும், இல்லைன்னா ஸ்டிக்கில் வந்து உட்காந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களோட எக்கு வந்து ஹேட்ச் ஆகவே ஆகாது. கரெக்டாக அந்த ப்ராசஸ் என்னென்னா, இப்போ வந்து எக்கு வச்சிருச்சு அப்படின்னு எக்கு வச்சிருச்சுன்னா அது சாப்பிடும் போது மட்டும்தான் அது வெளியே வரும். சாப்பிடும் போது அப்புறம் அது வாட்டர் குடிக்கும் போது அப்போ மட்டும்தான் வெளியே வரும். மற்ற டைம் எப்பயுமே வெளியே வராது. அப்படி இருந்தால் மட்டும்தான் அதோட ஹீட்டெல்லாம் அதோட எக்குக்கு போகும். அப்போ தான் அதோட ஹேட்ச் ஆகும். வேறு ஒரு காரணமும் இல்லை. நீங்கள் அதை நோட் பண்ணி பாருங்கள். அப்படி பாருங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலுமே நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.